இன்றைய வானிலை தகவல். தமிழகத்தில் இன்று முதல் 4 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் சில இடங்களில் வெப்பநிலையும் உயர வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில், தென்னிந்திய பகுதிகளில் மேல்வளி மண்டலத்தின் கீழடுக்கில் கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கும் பகுதி நிலவுகிறது. மேலும் தமிழக கடலோர பகுதிகளில் மேல்வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுகிறது. இதன் காரணமாக மே 5, 6, 7ஆம் தேதிகளில் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோல மே 8ஆம் தேதி சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதே நேரத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரி மாநிலங்களில் வரும் 6, 7, 8ஆம் தேதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக 7 டிகிரி செல்சியஸ் அளவில் வரை இருக்கக்கூடும். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வரும் 7ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி புயலாக வலும் பெறக்கூடும். இதனால் வரும் 7, 8ஆம் தேதிகளில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் வரை சூறாவளி காற்று வீசக்கூடும். எனவே இப்பகுதிகளில் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவிக்கப்படுகிறார்கள். கடந்த 8ஆம் ஆண்டில் பதிவான மழையளவு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி 15 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் 12 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் 11 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் 10 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.